வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம டேபிள் ஃபேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டேபிள் ஃபேனில் பார்த்திங்கன்னா சரியாக காற்று வராது, அதே நேரத்தில் ஹம்மிங் நாய்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபேனில் பார்த்திங்கன்னா இந்த ஹெட் வந்து சரியாக நிற்கலை, ஏன்னா அந்த ஸ்க்ரூ போய் லாக் ஆகிற இடம் வந்து ரொம்ப தேய்மானம் ஆகிருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி சரி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம ரிமூவ் பண்ணி பார்த்துடலாம். இந்த ஃபேனோட மேப்பை பார்த்தீங்கன்னா இந்த கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணும்போது லூஸ் ஆகும். அப்போ நம்ம ஃபேன் பிளேடை ரிமூவ் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு சேர்றதுனால என்ன ஆகும், காற்று வந்து நம்ம பின்பக்கம் வாங்கி முன்பக்கம் காற்று நமக்கு ஃபோர்ஸாக தள்ளாது. ஸோ காற்று சரியாக வராது. ஃபேன் க்ளீன் பண்ணல, ஒரு ப்ராப்பரான க்ளீனிங் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு காற்று வராதுங்க. ஸோ அதனால் ஒரு பீரியடுக்கெலாம் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆகுது அல்லது 2 months ஒன்ஸ் ஆகுது. நல்லா எல்லாமே ஓப்பன் பண்ணிவிட்டு, இப்போ இந்த பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ப்ரெஷ்ஷை வச்சுட்டு இல்லைனா ஒரு துணியை வச்சுட்டு க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா காற்று கிடைக்கும், டஸ்ட் இருக்காது, டஸ்ட் அலர்ஜி நமக்கு வராது. ஃபேனோட நம்ம ஹெட் கவரை வந்து இப்போ ரிமூவ் பண்ணுறோம். பாருங்கள், உள்ள இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. சுற்றி பாருங்கள் டஸ்ட் எப்படி படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். உள்ள ஆயில் எல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்குமே டஸ்ட் படிஞ்சிருக்கு. ஸோ நம்ம இதை ப்ராப்பராக ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ ஃபேன் டேர்லேயும் டஸ்ட் இருக்குது, கவர் எல்லாத்துலேயுமே வந்து டஸ்ட்டு கண்டிப்பான முறையாக இருக்கும். ப்ரெஷ்ஷை வச்சுட்டு நம்ம பக்காவாக க்ளீன் பண்ணி விடலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சோப் தண்ணியில் சோப் ஆயில் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரியும் க்ளீன் பண்ணலாம், நல்லா சூப்பராகிடும். இது பார்த்திங்கன்னா க்ரீஸுங்க, 35 ரூபா தான் எல்லா கடையிலும் கிடைக்கும். இந்த க்ரீஸை இந்த மூமெண்ட் பார்ட் உள்ள எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்போ தான் லூபியேஷன் நல்லாயிருக்கும், அந்த நாய்ஸ் எதுவும் இருக்காது, ஃபேனு ஸ்மூத்தாக சூப்பராக ஓடுங்க. இது வந்து கியர் பாக்ஸ், ஃபேனோட கியர் பாக்ஸ் அந்த ரொட்டேஷன் ஆகுது பார்த்திங்களா, அந்த மூமெண்ட்டு இதில் தான் நடக்குது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. ஸோ இந்த கியர் உள்ளே இருக்கு பாருங்கள். ஸோ இதிலே நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணணும். ஸோ கண்டிப்பான முறையில் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஃபேன் எதுவும் பழுது அடையிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பக்கா க்ளீன் பண்ணி க்ரீஸ்லாம் போட்டோம்னா ஃபேனு எந்த வித ஃபால்ட்டும் ஆகாது. ஃபேனோட எஃபிஷியன்சி அதிகரிக்கும், பல வருஷம் நல்லா ஒர்க் பண்ணும். க்ரீஸ் அப்ளை பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேனோட நல்ல லூப்ரிகேஷன் நல்லா இருக்கும் அந்த கியரில். ஸோ ஸ்மூத்னஸ் ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ கெப்பாசிட்டர் எடுத்து நம்ம திரும்ப அதிலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ நம்ம இந்த ஹெட்டு சரியாக நிற்காம இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ அதில் வந்து அந்த லாக் ஆகிற ஸ்க்ரூ போய் லாக் ஆகிற இடம் வந்து தேய்மானம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் டைட்டாக நிற்கலை. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு தேவையான பிளாஸ்டிக் இருக்கு பாருங்க, தேவையான பிளாஸ்டிக்கை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அது உள்ளே நம்ம அந்த கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டைட்டாக நல்லா நின்றுக்கோங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்குலாம் நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில் எங்கேயும் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, கட்டாயமாக நம்மகிட்ட ஒரு பில்லை போட்டு வாங்கிடுவாங்க. ஸோ நம்ம அதை கரெக்டான முறையில் கட் பண்ணி உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஸோ பக்காவாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உள்ள கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 2 மைக்ரோஃபாரட் கெப்பாசிட்டிங்க, +−5 போட்டுருக்கோம்.   ஃபேன் ஸ்லோவாக ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கெப்பாசிட்டி சரியாக வேலை செய்யணும், ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடும்.
கெப்பாசிட்டி செக் பண்ணிவிட்டு நம்ம கெப்பாசிட்டியை மாற்றலாம். இது 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா புஷ்ஷு இருக்கும். புஷ் ஆர் பேரிங் ஏதாவது சொல்லுவாங்க. அது போனாலும் நம்மளுக்கு ஃபேன் சரியாக ஓடாதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருந்தோம்னா எந்த வித ப்ராப்ளமே வராதுங்க. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மோட்டரில் நம்மளே புஷ்ஷையும் ரீப்ளேஸ் பண்ணிடலாங்க. அடுத்த வீடியோவில் நான் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேங்க. ஸோ நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நம்ம ஹெட் கவரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோவை மஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்றது தெரியும். தெரிஞ்சிருக்கவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இதை பார்த்து அவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். ஸோ ஃபேன் லீஃப் மாட்டிடலாங்க. எப்படி ரிமூவ் பண்ணணுமோ அதை மாதிரியே ப்ராப்பராக நம்ம ஃபிக்ஸ் பண்ண கற்றுக்கணுங்க. இல்லைனா சரியாக ஒர்க் ஆகாது, திரும்பியும் நாய்ஸ் ஏதாவது ஏற்படும். ஃபேன் பிளேடு சரியாக ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னா ஃபேன் பிளேடு எங்கேயாவது தட்டி உடையிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. அதனால் எப்படி ரிமூவ் பண்ணிங்களோ அதை மாதிரியே கரெக்டான முறையில் ஃபிக்ஸ் பண்ண கற்றுக்குங்க. ஸோ இதே போல் சீலிங் ஃபேன் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா அதுலேயும் டஸ்ட் நமக்கு சேராது. ஸோ நமக்கு சுவாசிக்கும் போது நமக்கு டஸ்ட் அலர்ஜி ஏற்படாது. ஸோ நல்லா சுத்தமான காற்று நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி ரொட்டீனாக நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் நம்ம பண்ணும்பொழுது ஃபேனோட லைஃப் டைம் அதிகமாகும். எந்த வித ரிப்பேரும் ஆகாது. நம்ம ஒரு மெக்கானிக் ஷாப் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை. பேரிங் போனால் மட்டும் நம்ம போகிறோம்னா போன பொருட்கள் மட்டும் நம்மளே மாற்றிக்கலாம். இல்லைனா நம்ம தனியாக போனால் அதுக்கு தனியாக சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளோட எக்யூப்மெண்ட்டை நம்ம எப்படி க்ளீனாக என்னென்ன ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் பண்ணணுமோ அதெல்லாம் ப்ரீப்ளானாக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா எந்த எக்யூப்மெண்ட் ஆகட்டும், ஃபேன் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கிரைண்டர் ஆகட்டும், மிக்ஸி ஆகட்டும், நம்ம உபயோகப்படுத்துகிற ஒவ்வொரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் ஒர்க் பண்ணுங்க. ஸோ பவர் ஆன் பண்ணியாச்சு. ஃபேன் நல்லா சூப்பராகவே ஒர்க் பண்ணுது. ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்புறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. அப்படியே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.